வணக்கம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்க்கு ராகி தோசை, வேக வச்ச ராஜ்மா. ராகி தோசைக்கு புளிக்குழம்புலாம் நல்லாயிருக்கும். அதனால் கத்திரிக்காய் சுண்டல் போட்டு அரைச்சி விட்ட புளிக்குழம்பு. லஞ்சுக்கு வடித்த சாப்பாடு, வீட்லேயே எடுத்த வெண்ணெய் வச்சு உருக்குன நெய், அந்த வெண்ணெய் எடுத்த மோர் வச்சு வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ணியாச்சு. கேரட்டு, பச்சை பட்டாணி, பீன்ஸ்லாம் போட்டு ஒரு சிம்பிளான தேங்காய் போட்ட பொரியல், ஊற்றின தயிர். தேங்க்யூ.